ಡಿಯರ್ ಇಂಟೆಲಿಜೆಂಟ್ ಬ್ರದರ್ಸ್ ಆ್ಯಂಡ್ ಸಿಸ್ಟರ್ಸ್, ವಿಶ್ ಯು ಹ್ಯಾಪಿ ಇಂಟರ್ನ್ಯಾಷನಲ್ ಹ್ಯೂಮನಿಟೀಸ್ ಡೇ ಆ್ಯಂಡ್ ಆಂಟಿ ಕರಪ್ಷನ್ ಡೇ ಟು ಆಲ್. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் சர்வதேச மனித உரிமைகள் தினம் மற்றும் ஊழல் எதிர்ப்பு தின வாழ்த்துக்கள். திருவழிக்கையுள்ள சகோதர சகோதரியரே, நம்மெல்லரிகும் அந்தராஷ்டிரீய மாணவ ஹக்கு தின மற்றும் பிரஷ்டாச்சார விருத்த தினாச்சரணைய சுபாஷயங்களு. டு ப்ரொடெக்ட் ஹியூமன் ரைட்ஸ், ஹியூமானிட்டி, சோசியல் ஜஸ்டிஸ், equality, brotherhood and world peace. Today all of us are happy to come together at the social leaders conference of our social justice and human rights network organization, without discrimination of caste, religion, language and gender. மனித உரிமைகள், மனித நேயம், சமூக நிதி, சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் உலக அமைதியை காக்க இன்று ஜாதி, மதம், மொழி பாகுபாடின்றி நமது சமூக நிதி மற்றும் மனித உரிமைகள் அவசர நடவடிக்கை கூட்டமைப்பின் பின் சமூக தலைவர்கள் மாநாட்டில் நம் அனைவரும் ஒன்றிணைவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மாணவன ஹக்குகள், மாணவியத்தை, ಸಾಮಾಜಿಕ ನೀತಿ, ಸಮಾನತೆ, ಸಹೋದರತ್ವ ಮತ್ತು ವಿಶ್ವಶಾಂತಿಯನ್ನು ಸಂರಕ್ಷಿಸಲು ಈ ದಿನದಲ್ಲಿ ಜಾತಿ, ಧರ್ಮ, ಭಾಷೆ, ಜನಾಂಗೀಯ ವ್ಯತ್ಯಾಸವಿಲ್ಲದೆ ನಮ್ಮ ಸಮಾಜದ ನೀತಿ ಮತ್ತು ಮಾನವ ಹಕ್ಕು ಸಂಸ್ಥೆಯ ಸಾಮಾಜಿಕ ನಾಯಕರ ಸಮ್ಮೇಳನದಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಒಟ್ಟುಗೂಡುವುದರಲ್ಲಿ ಸಂತೋಷ ಪಡುತ್ತೇವೆ. ಅಂಡರ್ ಆರ್ಟಿಕಲ್ 51A ಆಫ್ ದ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂಷನ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ, ಎವ್ರಿ ಸಿಟಿಜನ್ ಹ್ಯಾಸ್ ಎ ಡ್ಯೂಟಿ ಟು ಟೇಕ್ ದ ಕಂಟ್ರಿ ಆನ್ ದ ಪಾತ್ ಆಫ್ ಪ್ರಾಗ್ರೆಸ್. ದಿ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂಷನ್ ಅಸರ್ಟ್ಸ್ ದಟ್ ಅಮಾಂಗ್ ದ ಸಿಟಿಜನ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ, ಸೈಂಟಿಫಿಕ್ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಅಂಡ್ ಇನ್ಕಲ್ಕೇಷನ್ ರಿಫಾರ್ಮ್ ಪ್ರೊಲಗೇಷನ್ ಆಫ್ ಹ್ಯೂಮಾನಿಟಿ, ಕನ್ಸರ್ವೇಷನ್ of nature, patriotism, prevention of corruption, etc. are the duties and the fundamental rights of citizens. இந்திய அரசியல் சாசன சட்டம் பிரிவு 51A இன் கீழ் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல கடமை உண்டு. இந்திய குடிமக்களிடையே அறிவியல் வளர்ச்சியையும் கேள்வி கேட்கும் திறனையும் வளர்ப்பது, சீர்திருத்தம், மனித நேயம் பரப்புதல், இயற்கையை பாதுகாத்தல், தேசபக்தியுடன் இருத்தல், லஞ்ச ஊழல் தடுத்தல் போன்றவை குடிமக்களுடைய கடமைகள் மற்றும் அடிப்படை உரிமைகள் என்று அரசியல் சாசனம் வலியுறுத்துகிறது. ಭಾರತ ಸರ್ಕಾರದ ಶಾಸನದ ಅಡಿಯಲ್ಲಿ 51A ಅಡಿ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಮಾನವನು ಸಹ ದೇಶದಲ್ಲಿ ಬೆಳವಣಿಗೆಯಾಗುವುದಕ್ಕೂ, ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಮಾಡುವುದಕ್ಕೂ, ಪ್ರಶ್ನೆಯನ್ನು ಕೇಳುವುದಕ್ಕೂ, ಭಾರತದ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಹಕ್ಕುದಾರರಿಗೂ ಹಕ್ಕು ಬಾಧ್ಯತೆಯನ್ನು ಕೊಟ್ಟಿದೆ. ಹೀಗಿರುವಲ್ಲಿ ಪ್ರಕೃತಿಯ ಪ್ರಕಾರವು ಪ್ರಕೃತಿಯನ್ನು ಸಂರಕ್ಷಣೆ ಮಾಡುವುದಕ್ಕೂ, ದೇಶದ ಭಕ್ತಿಯನ್ನು ಕಾಯುವುದಕ್ಕೂ, ಲಂಚವನ್ನು ನಿರಾಕರಿಸುವುದಕ್ಕೂ, ಈ ಎಲ್ಲ ವಿಷಯಗಳಿಗೆ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಭಾರತ ದೇಶದ ಹಕ್ಕುದಾರನಿಗೂ ಹಕ್ಕನ್ನು 51A ಆರ್ಟಿಕಲ್ನ ಪ್ರಕಾರವಾಗಿ ದೇಶದ ಸರ್ಕಾರವು ಕೊಟ್ಟಿದೆ. ಇದು ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಗೌರವಯುತವಾದ ವಿಷಯವಾಗಿದೆ. ವಾಟ್ ಈಸ್ ಮೀನ್ ಬೈ ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್? ಎ ಮ್ಯಾನ್ ಹೂ ರೆಸ್ಪೆಕ್ಟ್ಸ್ ಅಂಡ್ ಟ್ರೀಟ್ಸ್ ಅದರ್ಸ್ ಆಸ್ ಹ್ಯೂಮನ್ಸ್ ಮೇ ಬಿ ದ ರಿಯಲ್ ಮೀನಿಂಗ್ ಆಫ್ ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್. அன்பர்களே, மனித உரிமை என்றால் என்ன? மனிதனை மனிதனாக மதிப்பதே மனித உரிமை. பிரியரே, மாணவ ஹக்கு என்ற ஏனோ, மனுஷனன்னு மனுஷனாகி கௌரவிசுவதே மாணவ ஹக்கு. How you wish to be respected and treats other in the same way, the same respect you must reciprocate to them. This is the basic tenet of human rights. மற்றவர்கள் உங்களை எவ்வாறு மதிக்க வேண்டும்
ಹೇಗೆ ಗೌರವಿಸಬೇಕೆಂದು ನೀವು ಬಯಸುತ್ತೀರೋ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ನೀವು ಸಹ ಅವರನ್ನು ಗೌರವದಿಂದ ಕಾಣಬೇಕೆಂಬುದೇ ಮಾನವ ಹಕ್ಕಿನ ಮೂಲ. ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್ ಇಸ್ ಬ್ಲೆಂಡೆಡ್ ವಿತ್ ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್. ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್ ಅಲೋನ್ ಇಸ್ ದ ಲೈಫ್ ಬ್ರೀತ್ ಆಫ್ ಹ್ಯೂಮನ್ಸ್. ವಿತೌಟ್ ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್ ಹ್ಯೂಮನ್ಸ್ ಕ್ಯಾನಾಟ್ ಲಿವ್ ಅಂಡ್ ಸರ್ವೈವ್ ಆಸ್ ಹ್ಯೂಮನ್ ಬೀಯಿಂಗ್ಸ್. ಮನಿ ಉರಿಮೆ ನಮ್ಮ ಉಯಿರೋಡು ಕಳೆದರು. ಮನಿ ಉರಿಮೆ ತಾನ್ ನಮ್ಮ ವಾಳ್ಕೆ. ಮನಿ ಉರಿಮೆಗಳಿಂದ್ರೆ ಮನಿದರ್ಗಳ್ ಮನಿದರ್ಗಳಾಗ ವಾಳ ಮುಡಿಯದು. ಮಾನವ ಹಕ್ಕು ನಮ್ಮ ಜೀವದಿಂದ ಒಗ್ಗೂಡಿರುವಂಥದ್ದು. ಮಾನವ ಹಕ್ಕು ಎಂಬುದು ನಮ್ಮ ಜೀವನ. ಮಾನವ ಹಕ್ಕು ಇಂದು ಮಾನವ ಹಕ್ಕು ಇಲ್ಲದೆ ಮನುಷ್ಯರು ಮನುಷ್ಯರಾಗಿ ಬಾಳಲಾರರು. ಆಲ್ ದೋಸ್ ಆರ್ ಬಾರ್ನ್ ಇನ್ ದಿಸ್ ಯೂನಿವರ್ಸ್ ಹ್ಯಾವ್ ದೇರ್ ಫುಲ್ ಫಂಡಮೆಂಟಲ್ ರೈಟ್ಸ್ ಅಂಡ್ ಲಿವ್ ವಿತೌಟ್ ಎನಿ ಫಿಯರ್ ಅಂಡ್ ಥ್ರೆಟ್. ಲೆಟ್ ಅಸ್ ರಿಯಲೈಸ್ ದಿಸ್ ಫ್ಯಾಕ್ಟ್. Have the right in tenderly and also see to it that others also get these rights for their enjoyment and the humanity keeps full faithfully in democracy. Hence, let us do service in getting human rights to all and we congratulate all who join us in this noble task. Long live democracy. Jai Hind. உலகில் பிறந்த அனைவருக்கும் தங்கள் அடிப்படை உரிமைகள் பெற்று அச்சமின்றி வாழும் உரிமை உண்டு. இதை உணர்ந்து நாமும் எல்லா உரிமைகளையும் பெற்று மற்றவர்களுக்கும் அவரவர்கள் உரிமையை பெற்றுக் கொடுத்து மனித குலம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை பெற்று வாழ மனித உரிமை சேவை செய்வோம். அதற்கான முயற்சியில் எம்முடன் இணைந்து செயலாற்றும் மனித உரிமை ஆர்வலர்களை வரவேற்போம். அனைவரும் ஒன்றுபடுவோம். மனித உரிமைகள் பாதுகாப்போம். வாழ்க ஜனநாயகம். ஜெய் ஹிந்த். ಲೋಕದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿರುವಂತಹ ಪ್ರತಿಯೊಬ್ಬರೂ ಕೂಡ ತಮ್ಮ ಮಾನವ ಹಕ್ಕನ್ನು ಸಾಧಿಸಿಕೊಳ್ಳುವ ಹಾಗೆ ಪ್ರತಿಯೊಬ್ಬರೂ ಕೂಡ ಭಯರಹಿತವಾದಂಥ ಒಂದು ಬಾಳನ್ನು ಬಾಳುವುದಕ್ಕೂ ಪ್ರತಿಯೊಬ್ಬರೂ ಅವರವರ ಹಕ್ಕನ್ನು ಸಾಧಿಸಿಕೊಳ್ಳುವುದಕ್ಕೂ ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಅವರಿಗೆ ಅದನ್ನು ಹೊಂದಿಸುವುದಕ್ಕೂ ಯಾವುದೇ ಮಾನವ ಕುಲ ಜನನಾಯಕದ ಮೇಲೆ ಒಂದು ಮರ್ಯಾದೆ ನಂಬಿಕೆಯನ್ನು ಹೊಂದಿ ಬಾಳಲು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಮಾನವ ಹಕ್ಕಿನ ಸೇವೆಯನ್ನು ನಾವೆಲ್ಲರೂ ಒಟ್ಟಾಗಿ ಮಾಡೋಣ. ಅದಕ್ಕಾಗಿ ಪ್ರಯಾಸ ಪಡುವ ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಒಟ್ಟಾಗಿ ಸೇರಿ ಈ ಒಂದು ಮಾನವ ಹಕ್ಕನ್ನು ಸಾಧಿಸೋಣ. ಬೇರೆಯವರಿಗೆ ಆ ವಿಚಾರದಲ್ಲಿ ಸಹಾಯ ಮಾಡೋಣ. ಎಲ್ಲರಿಗೂ ಎಲ್ಲರೂ ಒಟ್ಟಾಗಿ ಕೂಡೋಣ. ಮಾನವ ಹಕ್ಕನ್ನು ಸಂರಕ್ಷಿಸೋಣ. ಜಯವಾಗಲಿ ಜನನಾಯಕಕ್ಕೆ. ಜೈ ಹಿಂದ್. ಡಿಯರ್ ರಿಲೇಷನ್ಸ್, ಡಿಯರ್ ರಿಲೇಷನ್ಸ್, ಒನ್ ವರ್ಡ್ ಇನ್ ಇಂಗ್ಲಿಷ್. ಹೂ ಲೀವ್ಸ್ ವಿತ್ ಮೆಜಾರಿಟಿ ಆಫ್ ಪೀಪಲ್ ವಿತ್ ಗೆಟ್ ದ ಮೆಜಾರಿಟಿ. ಗೋಡ್ ಮೆಜಾರಿಟಿ ಸಾಧ ರೇಗಾನ ಆ ಗೋಜ್ ಈ ಸೊಸೈಟಿ ಮೇ ಇಜ್ಜತ್ ಮಿಲೇಗಾ ಸರ್. ಅಭಿ ಆಪ್ ಈ ಸೌ ಆದ್ಮಿ ಹಜಾರ್ ಆದ್ಮಿ ಪಚಾಸ್ ಆದ್ಮಿ ಸಾಥ್ ರಹೇಗಾ ಅಪ್ನ ಚೀಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಬೆಂಗಳೂರು ಆಗಿದ್ದು ಆಪ್ಕೋ ಮಿಲೇಗಾ ಹೇನಾ. ಅಪ್ನ ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಆಗಿದ್ದು ಆಪ್ಕೋ ಮಿಲೇಗಾ. ಅಪ್ನ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ ಆಯಿತು ಆಪ್ಕೋ ಮಿಲೇಗಾ. ಅಕೇಲ ರೇನೆ ಮಾಡಾಕು ಕೋಯಿ ಇಚ್ಛೆ ಇಲ್ಲ. ಇಸ್ಲಿ ಯೂನಿಟಿ ಇಸ್ ಸ್ಟ್ರೆಂಗ್ಸ್. ಯೂನಿಟಿ ಇಸ್ ಸ್ಟ್ರೆಂಗ್ಸ್. ಸಪ್ಲ ಯೂನಿಟಿ ಚೆನ್ನಿ. ಅಕೇಲೆ ಅಕೇಲೆ ಆದ್ಮೇಲೆ ಕೋಯಿ ಫಾಯ್ದಾ ನೈ ಕೊಯ್ಯಿ ಇಚ್ಛೆ ನೈ ಕೊಯ್ಯಿ ಹಾಕು ಆಪ್ಕ ಬಾತ್ ಕೊಯ್ಯಿ ನೇ ಸುನೇಗೆ ಇದು ಜಾಗನ ಸಬ್ಗೆ ಇದು ಜಾದ ಏಕ್ ಜಾಡ್ ಗಾರ್ಡನೇ ಒಂದ ಏಕ್ ಜಾಡ್ ಒನ್ ಟ್ರೀ ಇಸ್ ನಾಟ್ ಅ ಗಾರ್ಡನ್ ಏನಾ ಸಬ್ ಏಕೆ ಯಾದಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಮೀಟಿಂಗ್ ಆಗಿನ ಏಕ ಭತ್ತ ದಸ್ ಆದ್ಮಿ ಲೆಕ್ಕಣ ಚೆನ್ನಿ ಏನಾ ಅಭಿ ಕೋನ್ ಜಾದ ಆದ್ಮಿ ಲೇಕೆ ಮೆಂಬರ್ಸ್ ಲೇಕೆ ಆದ್ ಬದಾಯಿ ಒಟ್ಟಾಗಿ ಯೂತ್ ವಿಜಯ್ ವಿಜಯ್ ಸಬ್ಕಾ ಸಾಥ್ ಬಜಾಯಿ ಸಾಥ್ ಬಜಾಯಿ ಐಸಾ ಸಬ್ ಸಾಥ್ ಮಿಲ್ನಾ ಚಾಹಿಯೇ ಅಕೇಲೆ ಆದ್ಮಿಗೆ ಕೋಯಿ ಇಚ್ಛೆ ಇಲ್ಲ ದುನಿಯಾ ಮೇ ಕೋಯಿ ಆಪ್ಕೊ ಇಚ್ಛೆ ನೇ ಕರೆಗೆ ಇದ್ದಾ ಮೇ ಬಾರ್ ಬಾರ್ ಏಕ್ ಆರ್ ಸಾಲ ಮೇ ಬೋಲ್ ರಾ ಈ ಅಪ್ನಾ ಕಾನ್ಫರೆನ್ಸ್ ಮೇ ಕೋಯಿ ಸುಲ್ತಾ ನೇ ಅಕೇಲೆ ಬಜ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ತು ಅಕೇಲೆ ಜಾತಾ ಕೋಯಿ ಆಪ್ಕೊ ಇಚ್ಛೆ ಲೇಗೆ ಏಕ್ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಜಾಯೇಗೆ ಏಕ್ ಕೋರ್ಟ್ ಜಾಯೇಗೆ
போய் பிராமங்களை இயக்குங்க, அந்த மினிஸ்டர் பிள்ளை இல்லை யாரு அவங்க போய் வச்சிருக்கிறீங்க. நான் சொல்கிறேன் இஸ்லி யூனிட்டி செய்ய அப்படி இருக்கு. ஜஹ அல்சூ எக் செக்ரட்டரி உஸ்கபாத் எக் ஜாயின்ட் செக்ரட்டரி உஸ்கபாத் அசிஸ்டன்ட் செக்ரட்டரி உஸ்கபாத் பிஆர்ஓ அசிஸ்டன்ட் செக்ரட்டரி இத்தனை இருங்க. உஸ்கபாத் 100 to 10 to 100 மெம்பர் செய்ய அக்கேல ஆகிட்டு பூச்சு நீ துனியா என்ன பவுத் கராப் போகியா அப்போ மலை வேணா கே கேவை அப்படி துணியா கேவைக்கா கராப் போகியா பெட்ரோல் டீசல் சப் மெங்காய என்ன சப் முஞ்சா படுகையா அவ படுகையா அப்போ போய் இன்சாக்கு போய் இசைட்டு அப்ப ஏக்கே தின ஆக்க விளைவு நான் இச்சையா தெரியும் கவி எலெக்ஷன் கேட்டாங்க கவி எலெக்ஷன் அப்படி விளைவு அப்ப வேற ஆகி அப்போ சப் குச்சு கரைங்க கல்லால் அக்கேங்க சப் குச்சு கரைங்க ஆக சப்ல சொல்லுவோம் வேற பாஸ் சொல்லுவோம் அக்கேலே போய் பாருங்க அபி மைத்ரு அக்கேலே காஷ்மீர் சே கன்னியாவத்தா அக்கேலே ஜாவோம் முஜே போய் டர்னே கேக்கி முஜே கானூன் ஜாதா கானூன் கானூன் ஜாதா அபி அவன் மகாராஷ்டிரா ஜாவா அவன் போய் போல இருந்தா ஆ கர்நாடகா மகாராஷ்டிரி மலபாரி பார் பார் ஜாவோம் ஆடை இறங்க போய் போய் சேர்ந்தா நைட் போய் சேர்ந்தா முஜே கானூர் மாறுமே அவன் ஐ ஃபைட் வித் லா கானூர் சே ஃபைட் கட்டல ஏன்னா இஸ்லி அப்போ கித்தா பேர் போலாய் அப்படி போய் சஞ்சானே அக்கேலே அக்கேலே இருந்தே அப்படி அப்படி டிஸ்ட்ரிக்ட் கசம் பச்சா சாத்தி தஸ் சாத்தி போய் நிற்கா ஆக்கிலே போய் தான் முஜே போயினே அவன் அக்கேலே ஆகி அவனுக்கு நதி ஏன்னா தூசரா பேரக்கிலே ருக்கிறேங்க நதி பானி ஜாத்தேங்க கிசுக்கு செய்ய ஓ பானி பேங்க ஓ அத்த ஹாத் தொலைங்க பாவ தொலைங்க கேட்கு தன்யவாத் இசிக்கு நாராஜ் இல்லையா மேல பார்த்து நான் நாராஜ் இப்போ ஐயா சொன்னது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். எல்லாரும் தனியாக இருக்காதீங்க, ஒற்றுமையாக இருங்க. ஒரு செக்ரட்டரி அந்த ஊருக்கு அப்படின்னா அந்த ஒரே செக்ரட்டரி, அவர் பின்னாடி ரெண்டே ரெண்டு பேர் இருப்பார். நிறைய பார்த்துருக்குறோம் காடு போட வரும்போது 10 பேர் ஜாயின் பண்ணுறோம், என் பின்னாடி 10 பேர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரிப்பு நினைவில் வரும்போது 5 பேர் இருப்பாங்க, மூணாவது ட்ரிப்பு நினைவில் வரும்போது 2 பேர் இருப்பாங்க, நாலாவது ட்ரிப் ரினியூவல் வரும்போது செக்ரட்டரி மட்டுமே இருக்கு அவர் தான். என்ன சுற்றி சுற்றி நம்ம யாரை கேட்போம், யாருக்கு பொறுப்பு கொடுத்துருக்கோமோ அவங்கள தானே கேட்போம். மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க, பிரச்சனை இருக்கும்போது கிட்டக்கிட்ட ஓடிடுவாங்க. எங்கே ஆண்ட்ரு பிரதரை காணும், எங்கே ருத்ரப்பாவை காணும், எங்கே சுபாஷா காணும், எங்கே விஜய் காணும், எங்கே தேவராஜ் காணும். பிரச்சனை இருக்கும்போது கிட்டக்கிட்டக்கிட்டு ஓடிடுவாங்க. பிரச்சனை முடிஞ்சோடனே நீங்கள் அவங்க வீட்டுக்கு போய் சால்வை போட்டு முடிச்சா ஒரு டாக்ஸி புக் பண்ணி ஐயா போட்டிருக்காங்க மாநாடு நீங்கள் வாங்கன்னு கையை பிடிச்சி கூப்பிட்டு வரணும். ஸோ அப்படி இருக்குது நம்பர்ஸுடைய நிலைமை. நம்பர்ஸை நம்ம கணக்கில் வைக்கிறது இல்லை, ஏன்னா அவங்க வர்றதே பிரச்சனைக்கு, வர்றதே ஆபத்துக்கு, வர்றதே பந்தாவுக்கு. எப்படி எப்படி கூட வச்சுக்கலாம், ஒரு பந்தா மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையா தேவை இல்லையா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இன்றைக்கி ஐயா இங்கே வராரு, இதே ஒரு நடிகர் பக்கத்தெருவில் வராருன்னா ஐயா உடனே பக்கத்தெருவுக்கு போகிறது தான் பந்தா, அது பந்தாவுக்கு போயிடுவாங்க. ஸோ என்ன சொல்ல வரோன்னா, செக்ரட்டரியின் பொறுப்பு கொடுக்கும்போது நம்ம அவங்கள கேட்குறோம், தெரியுது எங்களுக்கு உழைக்கிறவங்களே திரும்ப திரும்ப உழைச்சிட்ருக்கிறீங்க. ருத்ரப்பா வந்திருக்காரு தாவன்கரையிலேருந்து, அவர் மொத மொதல் வரும்போது 5-6 மெம்பர் சேர்த்தார், இப்போ அவர் கூட ஒருத்தர் தான். கேட்டால் நான் வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன கிடைக்குதுன்னு கேட்குறவங்கள தயவு செய்து மெம்பராக சேர்க்காதீங்க. பிரச்சனையா லீகலாக நம்ம ஹெல்ப் பண்ணோம், அதில் லோன் கிடைக்குமா இல்லை ஏதாவது எப்படி சொல்கிறது லேண்டு கிடைக்குமா இல்லை சாப்பாடு கிடைக்குமா இல்லை வேற ஏதாவது கிடைக்குமா இல்லை நம்ம ஒரு 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து ஓட்டு வாங்கலை அந்த சமயத்தில் நம்ம சாப்பாடு மற்றதெல்லாம் கொடுத்து அரேஞ்ச் பண்ண நம்ம அவங்கவுங்க அவங்க உரிமையை தெரிஞ்சுக்கிட்டு கடமையை உணர்ந்து அவங்க சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாடுபட்டு இருக்காங்க ஐயா. ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, உங்ககிட்ட இதில் என்ன கிடைக்கும் கௌரவமாக இருக்கணும். நாம 4 பேருக்கு நல்லது செய்யணும், ஒரு சிலர் இருப்பாங்க எனக்கு மட்டும்தான் எல்லாம் கிடைக்கணும் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை, தப்பு இல்லை, வேறு வழியும் இல்லை. இப்போ இருக்கிற சுயநலமான உலகத்தில் பக்கத்தில் ஃப்ரெண்டு 10 பேர் இருந்தால் கூட அந்த 10 பேர் தள்ளி விட்டுட்டு ஒருத்தர் முன்னுக்கு வர்ற மாதிரியான காலங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக செயல்படுறவராக இருக்கணும், அதை நீங்கள் சொல்லக்கூடாது மற்றவங்க சொல்லணும், அதுவும் முக்கியம். அப்போ தான் சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரி யார் வந்தாலும் பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் சீஃப் மினிஸ்டர் வந்தாலும் யார் வந்தாலும் உங்களை வந்து உங்கள் வீட்லேயே சந்திச்சுட்டு போவாங்க ஒரு சில நாட்கள்லையாவது. ஸோ அதனால் நம்ம அமைப்பில் இருக்கிறவங்க எல்லா ஏரியாவிலையும் இருக்கிறீங்க,
இந்த வருஷத்துலேருந்து 4 வருஷம் ரினியூவலே கிடையாது. திடீர்னு ஃபோன் வரும், அம்மா ஞாபகம் இருக்கா அதான் செக்ரட்டரி, அதுவும் பாவன் கன்னடத்தில் பேசுவார். நான் கன்னடம் ஓரளவுக்குலாம் லைட்டாக புரிஞ்சுக்குவேன், தெலுங்கு சொல்லுவேன், ஹிந்தி பேசுவேன், இங்கிலீஷ் பேசுவேன், தமிழ் பேசுவேன். அப்படியா நான் தெலுங்குல சொல்கிறேன் அப்படின்னு பதில் சொல்லுவேன். என்ன பண்ணுறது, புரியுது, எங்களுக்கும் புரியுது. இப்போ அது வருத்தப்பட்டது வந்து நமக்கு மெம்பர் சேரலைங்கிற வருத்தம் இல்லை, இந்த மக்கள் நம்மளை இப்படி உயிரை கொடுத்து உழைச்சிட்டு இருக்கும்போதே புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற ஒரே ஒரு வருத்தம் தான். அதனால் வரும் நாட்களில் தனி ஆளாக இல்லாமல் எல்லாம் சேர்ந்துருங்க, ஒருத்தர் மற்றவங்களுக்காக உடைங்க, இதைத்தான் கேட்டுக்கிறாங்க. ಅಮ್ಮನವರು ಮತ್ತು ಅಯ್ಯ ಜೋಸಫಯ್ಯನವರು ಹೇಳಿದ್ದನ್ನು ಸಂಕ್ಷಿಪ್ತವಾಗಿ ಹೇಳಲಿಕ್ಕೆ ಬಯಸ್ತೇನೆ. ಅಯ್ಯನವರು ಹೇಳಿದ್ದೇನೆಂದರೆ, ಒಗ್ಗಟ್ಟಿನಲ್ಲಿ ಬಲ ಇದೆ, ಒಬ್ಬಂಟಿಯಾಗಿದ್ದರೆ ಅದರಲ್ಲಿ ಬಲ ಸಿಗೋದಿಲ್ಲ. ಒಂದು ಮರ ತೋಟವಾಗಿರಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ, ಹಾಗೆ ಒಬ್ಬ ವ್ಯಕ್ತಿ ಏನನ್ನು ಮಾಡಲಿಕ್ಕೆ ಆಗೋದಿಲ್ಲ ಅಂತ. ಹೀಗಿರುವಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಒಗ್ಗಟ್ಟಾಗಿದ್ದು ಅನೇಕರನ್ನು ಈ ಒಂದು ಮಾನವ ಹಕ್ಕು ಈ ಒಂದು ಬಾಧ್ಯತೆಯಲ್ಲಿ ಬಾಧ್ಯಸ್ಥರಾಗುವ ಹಾಗೆ ಅವರುಗಳನ್ನು ಇದರ ಒಳಗೆ ಸೇರಿಸುವುದರ ಮೂಲಕವೂ, ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಅನೇಕರಿಗೆ ನ್ಯಾಯವನ್ನು ಒದಗಿಸಿಕೊಡುವುದರ ಮೂಲಕವೂ ಅನ್ಯಾಯವನ್ನು ತಡೆಹಿಡಿಯಬಹುದು ಎಂಬುದಕ್ಕಾಗಿ ಈ ಮಾನವ ಹಕ್ಕು ಎಂಬ ಒಂದು ಸಂಘವು ಇದೆ. ಇದರಲ್ಲಿ ಏನು ನಮಗೆ ಸಿಗುತ್ತದೆ ಎಂಬುದಕ್ಕಾಗಿ ಅಲ್ಲ, ನಾವು ಗೌರವವಾಗಿ ಜೀವಿಸುವುದಕ್ಕೂ, ಬೇರೆ ಯಾರು ಅಗೌರವವಾಗಿ ಜೀವಿಸುತ್ತಿದ್ದಾರೋ ಅವರಿಗೆ ಗೌರವವನ್ನು ಹುಡುಕಿಕೊಡುವುದಕ್ಕೂ, ಅನ್ಯಾಯ ಯಾರಿಗೆ ನಡೀತಿದೆ ಅವರಿಗೆ ನ್ಯಾಯವನ್ನು ಹಿಡಿದುಕೊಡುವುದಕ್ಕೂ ಈ ಒಂದು ಸಂಘ ಸಂಘಟನೆ ಎಂಬುದಿದೆ. ಹೀಗಿರುವಲ್ಲಿ ಎಲ್ಲರೂ ಒಗ್ಗಟ್ಟಾಗಿ ಪ್ರಯಾಸ ಪಡೋಣ, ಎಲ್ಲರೂ ಗೌರವದಿಂದ ಜೀವಿಸೋಣ, ನಮ್ಮ ಹಕ್ಕನ್ನು ನಾವು ಸಾಧಿಸುತ್ತಾ ಮುಂದೆ ಸಾಗೋಣ ಎಂಬುದಾಗಿ ಅಯ್ಯನವರು ಹೇಳ್ತಿದ್ರು. ಹಾಗೆಯೇ ಕನ್ಯಾಕುಮಾರಿಯಿಂದ ಕಾಶ್ಮೀರದವರೆಗೆ ಅವರು ಒಬ್ಬರೇ ಪ್ರಯಾಣ ಮಾಡಿದ್ರು, ಅವರಿಗೆ ಒಂದು ವಿಷಯ ಗೊತ್ತಿದೆ, ಅವರನ್ನು ಯಾರು ಕೂಡ ನೀವು ತಮಿಳುನಾಡಿನವರು ನೀವು ಕರ್ನಾಟಕದವರು ಹೊರಗೆ ಹೋಗಿ ಅಂತ ಹೇಳಲಿಕ್ಕೆ ಆಗದಿರ್ಲಿಕ್ಕೆ ಒಂದು ಕಾರಣ ಏನಂದ್ರೆ, ಕಾನೂನು ಗೊತ್ತಿದೆ, ಕಾನೂನಿನ ಅಡಿಯಲ್ಲಿ ಅವರು ಹೋರಾಟ ಮಾಡುವವರಾಗಿರುವುದರಿಂದ, ಮಾತನಾಡುವವರಾಗಿರುವುದರಿಂದ ಯಾರು ಅವರನ್ನು ತಡೆಗಟ್ಟಲಿಕ್ಕೆ ಆಗೋದಿಲ್ಲ. ಹೀಗಿರುವಾಗ ಈ ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್ ಎಂಬ ಈ ಒಂದು ಸಂಘ ಏನಿದೆಯೋ, ಮಾನವ ಹಕ್ಕು ಅಂದ್ರೆ ಏನು ಎಂಬುದನ್ನು ಪೂರ್ತಿಯಾಗಿ ಕಲಿಸಿಕೊಡುವಂಥದ್ದಾಗಿದೆ. ಹೀಗಿರುವಲ್ಲಿ ನಮ್ಮ ಹಕ್ಕನ್ನು ಸಾಧಿಸೋಣ, ಯಾರು ಹಕ್ಕು ಸಾಧನೆಗೆ ಬಾಧ್ಯಸ್ಥರಾಗಿಲ್ಲವೋ ಅವರಿಗೆ ಆ ಬಾಧ್ಯತೆಯನ್ನು ಒದಗಿಸಿಕೊಡುವುದಕ್ಕೆ ಸಹಾಯ ಮಾಡೋಣ, ಹೀಗೆ ಬಾಳುವುದರಿಂದ ಸರ್ವರೂ ಸಮಾನರಾಗಿ ಜೀವಿಸಲಿಕ್ಕಾಗ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ಅಯ್ಯನವರು ಅಮ್ಮನವರು ಹೇಳಿದ್ದನ್ನು ನಿಮಗೆ ತಿಳಿಸಲಿಕ್ಕೆ ಬಯಸಿದೆ.